वेलकम बैक टू चेन्नई मोटे माड़ी कोड़ी वालर्पु इंगे पारुंगा नम्म वाचु वात्तु कोंजम कामिक्कलानु वंदा कोड़ी कोंजम अंगिरुंदु इंगे वंदिरुक्कु सो इन्नैक्कु इंद शीटेल्लाम मात्तिट्टेन इंगे पारुंगा शीटेल्लाम मात्तने अदुक्कप्पुरम इवंगा इडत्तैयुम नान मात्ति विट्टुट्टेन वात्तु कोंजम ओरे मध्यानम नल्ला नडंदुट्टु इरुंदांग सो पोन वीडियो वो नम्ब ब्रूडिंग पोट्टद पातरपी अब वात कुंजी कामिक्कलानु पाता वात कुंजी मध्यान ना आटम ओटे अम्मा कड़ी पे पड़ती इवर अंगे एस्केप आई वह पकते वीटल पांग अवंक वो तीवन वे ना को तीवनते कोटी एल तली विटरचे तन तली विटरचे वो ना कोंजो अम्मा वह काले कटिपोटें पांग टू डे विटे वो रोम अटकाशन पड़ा कोंजी तं वेटे तीवन वे तटी विटिड़े वो काले कटिपोटे ब्रूडिंग इवर अद सेटा पड़क अंत सटे पड़क ना वात कुंजी की वो तीर प्रच्न कोंजी तर सली पिड़ बट वात कुंजी की प्रच्न वात कुंजी पड़ेदा अगर अरसा तं ऊतन ऊरी पड़ा सापड़ ईसिया जालिया सापेटे सुटा मध्यान पाते ना अलग सापा अदको सर कुछ तीन चलिए अंत प्लेट वो तं ऊती वैसे प्लेट तीर इवरा वो इत तटार चिन्ह इलिड़ा परे प्लेट वेट वे तल मुड़े अलग वात कुंजल इंगी अर कुछ अरसि पटे नान अलग सापिटा फा सापे टयारे तूंगिटा ना अम्मा कट मध्यान फा इवर वो इतना उटर इं उटर अगर अभी सुी सापे विटा इतना ना उसे हीट को सो ना इतना डिस्टर्ब पड़े ना नेक्स्ट वीडियो वो वात कुंजी कामिकें इवर पांग अंगे वह अंग अम्मा कुर कवर विन इं अड़े तरह विडर पांग वीटक पड़ता वो चिना गेपू अंगा इवेंगे वो इं अगे एना जालिया सुटा इवे ब्रूडिंग वर जाली सो ईविंग ब्रूडिंग वो आफ पड़ा अद तायको ना हीट को देवपड़ा अदको आफ पड़ा अदकाल बल्प ट्रे ये डी को वेले अायकोड़ काल कहटी विटिड़े तुर मॉर्निंग आना काले कटिपोड़ो अदक तुरटपा वे डेमेंट वेले इन वात कुछ वह चलकोटी अब वायपा अब अयो अम्मा कुछ आना सांबार मंड पाती तंकूटा कोंजी विटिटी अब सांबार मंड वो कुंजी पाटेट वात कुछ को आरमचर अभी विडादी ना कूँ फर्स्ट डवट अब विते पड़ेदन ओमे पड़े अभी सैलंटा पड़े अउंड को तीवन एवं तीवन एवलोदा इवें वात कुंजी अगर पड़ सैलंटा अगर वो कुंजो सुटा मतबड़ी इत वात कुछ वह कुल आना ना वात कुछ इं वि पाते नान पड़े तायकोड़ वह कुछ वंदो अब ना इतकटे विटिटे ऐसीपोचा इतना कुंजी वो इत वो ऐतकृत रेम पातक नाकूँ को टेस्ट पड़ा विटे एल कुछ अलग तीवन नम्बर तायकोड़ को मारे कोंजी के कुछ इवं रेप गम अल उटा वात कुंजी वो अरटी विडाम पातक ना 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 चलकुटी ये पापा अईकोले ईरमा चलकुटी सम सूडा ये का वीड मारी ना अड़े पिनाड़ी पड़ा पांग काल कोंजिटो पाकर ना क्यूटा अलग वाई पांग ना बोम वाई
கடிக்குது. ஆனஸ் மாதிரி நல்லா கடிக்கிற வேலை இதுக்கு இருக்கு. இது முகத்துல கோடு பாருங்க, அழகா இருக்கு. சொல்ல குட்டி, அப்பு குட்டி, இங்க வாங்க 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 எங்க எங்க ஓடுறீங்க? இங்க பாருங்க, எங்க எங்க ஈரமா இருக்கு அடி ஃபுல்லா. மதியானம் ஃபுல்லா தண்ணி தான் இவங்களுக்கு. இவர் பாருங்க சந்துக்குள்ள எகிரி குச்சி வராது. மதியானம் ஃபுல்லா ஈரம்தான். ஆ, நீங்களும் சேட்டை ஆரம்பிச்சிட்டிங்களா? வாய் வாய் ஒரு வாய் தான் அழகு. இந்த உங்க அம்மா கூட நின்னுக்கோ. வாய் காமி, வாய் காமி, வாய் காமி, வாய் காமி. இப்படி திரும்பி நில்லு, இங்க நில்லு. உன் வாய் காமி, சின்ன வாய் காமி, அழகா. உன் பிளாஸ்டிக் வாய் காமி, பிளாஸ்டிக் வாய், பிளாஸ்டிக் வாய். மம்மிக்கு உமா கொடுக்குறியா நீ? மம்மிக்கு உமா கொடுக்கடி செல்ல குட்டி. ஐயோ, அடி ஃபுல்லா ஈரம் இல்லையா? அது கிளீன் பண்ணுது. எதுக்கு தண்ணியில மதியானம் ஃபுல்லா ஆட்ட உனக்கு? ஸோ எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க வாத்து குஞ்சு எப்போ நீங்க தண்ணியில ஸ்விம் பண்ண விடுவீங்கன்னு. எனக்கும் ஆசைதான். இன்னும் இவங்க நல்லா ஸ்ட்ராங்காக நடக்க ஆரம்பிக்கணும். ஆனால் இப்போவே நம்ம குடிக்கிற தண்ணியில் இறங்கி நின்று தான் தண்ணி குடிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஸ்விம் பண்ண விடலை. பட் தண்ணியெலாம் பார்த்தீங்கன்னா அப்படி இறங்கிறாங்க, இறங்கி நின்று தான் குடிக்கிறது. மம்மி மம்மி கொஞ்சம் அடி தவங்க, இப்படி பாரு. அப்போ குத்தி அவ்வளோதான். அப்போ பாருங்க, அந்த தண்ணியில் போய் அலக்கிற அரிசி ஊறி போயிருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா சாப்பிடுவார். பாருங்க சாப்பிடுது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணியில் இப்படிதான் இறங்கி நின்று ஃபுல்லாக சாப்பிட்டு இருந்தாங்க மதியானம் ரெண்டு பேரும். நம்ம அந்த வாத்து குஞ்சு எடுத்துருவோம். நீனா நல்லா ஜாலியாக படுத்துட்டு இருக்கிற, இங்கே வா. இங்கே நல்லா சூடாக படுத்துட்டு இருக்கிறீங்க எல்லாரும். இது கால் பாருங்க, நல்லா பிளாக் ஷூ போட்டா மாதிரி. இன்னும் ஸ்கூல் போகிற மாதிரி பிளாக் ஷூ போட்டுக்கிறேன். எங்கே போகிற நீ? வாய் கம்மி. இது பார்த்தாலே எனக்கு ஆனஸ் ஞாபகம் தான் வருங்க. ஆனஸ் கலர் மாதிரி இருக்கிறாரு. வாய் வாய், இது வந்து முட்டி முட்டி தள்ளும். அந்த ஆனஸ் இப்படி தான் தள்ளுவான் சாப்பிடும்போது. வேற ஒரு வாத்தை தள்ளி தள்ளி விடுவான். இந்த மாதிரியே பண்ணுவேன் பாருங்க. அவ்வளோதான், ரெண்டு பேரும் போயிட்டு அந்த தண்ணியில் இறங்கிடுவாங்க. இறங்கிட்டு அதில் ஊறி போன அந்த அரிசி கம்பு அதெல்லாம் சாப்பிடுவாங்க. என்ன இவ்வளோ ஒரு சாப்பிடுது பாருங்க. இப்போ அதில் தண்ணி ஊற்றி விட எப்படி சாப்பிடுது பாருங்க. இந்த கேப்பில் வர இவங்க வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. வர முடியுமா? தண்ணி ஊற்றுறதுக்குள்ளே இறங்கி அவங்க அம்மா கிட்ட வந்துட்டாங்க. இப்போ நம்ம தூக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட போயிடும். நீங்கள் இங்கே வாங்க, வாத்து குஞ்சு வா. வாத்து குஞ்சி, இதோட ஃபேஸ் தான் ரொம்ப அழகாக இருக்குது. அழகாக லைன் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த அணில் மேலே கோடு போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. வளர வளர கலர் மாறிடும். பட் நம்ம இப்போ இருக்கிற கலரை பார்த்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். இது யார் நடுவில் இங்கே சந்துக்குள்ளே வர்றது? யார் சந்துக்குள்ளே யார் வர்றது? வந்துட்டீங்க, நீங்களும் வந்தாச்சா? எங்கே இங்கே தொங்கிட்டு சந்துக்குள்ளே மாட்டி பா. வாங்க, கொஞ்சம் கதவு திறந்தாச்சு, அவ்வளோதான். வந்துடுவாங்க எல்லோரும். அடுத்த அடுத்த ஆளும் வந்தாச்சு. சரி, நீங்களும் உள்ள இருங்க. வாத்து குஞ்சி, என் பேர் சாப்பாடு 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 பேசுவாங்க பாருங்க. தண்ணிக்குள்ள போய் எப்படி சாப்பிடுதுன்னு. அவங்க தண்ணி பார்த்தோடனே குஷியாயிடும். நம்ம ஸ்விம் பண்ண விட வேண்டாம், அந்த தண்ணி பார்த்தாலே போதும். பாருங்க வாத்து குஞ்சிக்கு அந்த குணம் இருக்கு இல்லையா, தண்ணி பார்த்தா எப்படி சாப்பிடணும்னு. பார்த்தீங்களா, அவங்க அம்மா எல்லாம் சாப்பிடுவாங்க பாருங்க. தண்ணிக்குள்ள வாயை விட்டு ஃபில்டர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க பண்றாங்க பாருங்க. அதான் பிறவி குணம் சொல்ற மாதிரி அந்த குணம் அதுக்கு இருக்கு பாருங்க. அழகா ஜாலியா தண்ணியில படுத்து உருண்டு இது பண்ணுவாங்க அவங்க. இந்த வீடியோ எதுக்காகனா, ஒரு அண்ணாவா தம்பியை தலையாரோ போட்டிருந்தாங்க.
வாத்து குஞ்சு தண்ணியில் விடுங்கன்னு. நான் தண்ணியில் என்ன ஸ்விம் பண்ண விடலை, சாப்பிட்றதுக்கு இப்படி தான் வச்சேன். அதுக்கே வந்து இவங்க அதில் படுத்துட்டு தான் சாப்பிட்றாங்க பாருங்க. ஸோ பார்க்க நல்லா இருக்கு. அது காலில் பாருங்க, பிளாக் கலர் ஷூ போட்டுருக்கு, இது ஒயிட் கலர் ஷூ போட்டு ரெண்டு பேர். அதனால தான் பார்த்தீங்கன்னா இதோட அடியில் வைக்கோல் ஈரமாக இருக்கு. நல்லா விளையாடிட்டு ஈரத்தோடு போய் அங்கே படுத்துக்க வேண்டியது. என்ன சாம்பார் மண்டை இப்படி இருக்கு உங்க கோழி குஞ்சிங்க? சே சே, தண்ணியே பார்த்தா ஓடிடும். இவங்க தண்ணியில் பார்த்தா நல்லா விளையாடுறாங்க.